ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் டு மை சேனல் Maddys அண்ட் நான் உங்கள் முருகன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு ஃபார்முக்கு வந்துக்கிறோம், சிக்கன் ஃபார்ம்ஸ். இந்த ஃபார்ம் பேர் பன்னீர் செல்வம் ஃபார்ம். ஸோ இங்கே அவர்கிட்ட கேட்டு நிறைய விஷயம் தெரிஞ்சுக்க போகிறோம் நம்ம சொல்கிற இந்த ஃபார்ம் பற்றி. ஸோ லேட் பண்ணாத வீடியோ கொடுக்கலாம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போது கோழி பண்ண உள்ளே வந்துட்டோம் நம்ம. ஸோ சார்கிட்ட கேட்டு எல்லாம் தெரிஞ்சிடும். இவர் தான் ஓனர், இந்த ஃபார்மோட ஓனர், ஃபவுண்டர் இவர் தான். ஸோ சார்கிட்ட கேட்டு நிறைய விஷயம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கணும். வணக்கம் சார். வணக்கம் சார். சார் உங்கள் பேர் சொல்லுங்கள். பன்னீர் செல்வம், வேலூர் மாவட்டம் பெண்ணாத்தூர் பேரூராட்சி சேர்த்து சத்தியலூர் கிராமத்தில் நாங்கள் கோழி பண்ணி ஒரு 12-13 வருஷமாக நடத்திட்டு வரோம் சார். சரி சார். இந்த பிஸ்னஸ் மட்டும் தான் பண்ணுறீங்களா? வேறு என்ன பண்ணலாம்? நிலம் விவசாயம், காய்கறி நடுறது, விவசாயம் பக்கத்துலேயே நிலம், விவசாயம், இது ரெண்டுமே சேர்த்து பண்ணிடுவோம் சார். ஓகே சார். ஸோ இப்போது இந்த கோழி சிக்ஸ் வளர்க்குறதுக்கு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் வேணும், இல்லை எப்படி இதுக்கு பராமரிப்பு பண்ணுறீங்க? இதுக்கு கிழக்கு மேற்கு பண்ணை அமைக்கிற மாதிரி இடம் இருக்கணுங்க. கிழக்கு மேற்கு எவ்வளோ வேணால் நீளம் 22 அடி அகலம், நீளம் நம்ம தேவையான அளவுக்கு எவ்வளோ இருக்குதோ நம்ம இடத்துக்கு தகுந்த மாதிரி அமைச்சிக்கின்னு, அவங்க வச்சுக்கின்னு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு கோழிக்கு தகுந்த மாதிரி நம்ம அதுக்கு எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி கோழி வளர்த்துக்கலாம். சரிங்க சார். இப்போ இது கோழி வளர்கிறதுக்கு எத்தனை நாட்கள் ஆகும்? 38லேருந்து 40 நாள், 42 நாள் வரைக்கும். 42 நாள். ஸோ இதுக்கு என்ன மாதிரி தீனியெல்லாம் கொடுக்குறீங்க? தீனி சோயாபீன்ஸு, நெல், கேழ்வரகு, கம்பு, மக்காச்சோளம் தான் மெயினாக கலப்போம். அது மாதிரி மூட்டை சமயத்தில் நாங்களே கூட உற்பத்தி பண்ணிக்குவோம். சில சமயத்தில் கடையில் பார்த்தோம்னா கடையிலேருந்து வாங்கி போட்டு மெயின்டைன் பண்ணி வளர்த்துக்குவோம். சார் அப்புறம் இப்போது இந்த கோழிக்கு உடம்பு சரியாத ஆயிடுச்சுன்னா அதுக்கு மெடிசன் எல்லாம் எப்படி நீங்கள் டாக்டர் வச்சு போகிறீங்க? டாக்டர் வச்சு நாங்களே எங்களுக்கு ஓரளவுக்கு அனுபவம் கிடச்சிச்சு. மெயினாக அதுக்கு இந்த கவுட்டு, ஈக்கோழி அது மாதிரி கம்ப்ளைண்ட் வரும் சார். அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன் கொடுத்து நாங்கள் பராமரிச்சுக்கிறோம். ஓகே சார். அதே மாதிரி இது நிறைய விஷயம் நான் கேள்விப்பட்டிருக்க மாதிரி கொழுப்பெல்லாம் போடுறாங்க கோழி வளர்கிறதுக்கு, அந்த மாதிரியெல்லாம் எதுவும்? அது மாதிரியெல்லாம் இல்லை சார், சுகாதாரமான உணவு தான். அதெல்லாம் சும்மா சொல்லுவாங்க கொழுப்பெல்லாம் போடுறாங்கன்ட்டு. சரி. இல்லை மக்காச்சோளம், சோயாபீன்ஸ் இது மட்டும் தான் அரைச்சி மிக்ஸ் பண்ணி கொடுப்போம். அதனால் எந்த எஃபெக்டும் கிடையாது. இவ்வளோ நாள் நாங்கள் வறுத்துன்னு வரோம், நாங்களும் கறி சாப்பிட்றோம், நல்லா தான் இருக்கோம். அதெல்லாம் சும்மா கொழுப்பெல்லாம் இல்லை, கலக்கிறதெல்லாம் இல்லை. இது எப்படி பிஸ்னஸ் நீங்கள் பக்கத்தில் கடையில் கொடுத்துறீங்களா? இல்லை எல்லாமே ட்ரேடரும் கொடுப்போம், மொத்தமாக கொடுப்போம், சில்லறையாகவும் விற்போம், மொத்தமாகவும் கொடுப்போம். ஓகே சார். சரி, இப்போ இது தண்ணி இதுக்கெல்லாம் எவ்வளோ சார் செலவாகுது? தண்ணி சிக்ஸாக இருக்கும்போது 1லேருந்து ஒரு 20 நாள் வரைக்கும் ஒரு 1000 லிட்டர் தான் சிறப்பு போட டெய்லி. பெருசாக ஒரு 4000 லிட்டர் 3000 லிட்டர் அப்படி தேவைப்படும். இப்போ தீனியும் அதுக்கு தகுந்த மாதிரி எத்தனை ஃபுட்டு கேஜி எது மாதிரி? அதான் ஒரு கோழி ஒரு 2 கிலோ 2.5 கிலோ வருதுன்னா ஒரு 3.25 கிலோ தீனி சாப்பிட்டா 2.5 கிலோ தீனி 2 கிலோ வெயிட் வந்துடும் சார். சரி. அதுக்கு தகுந்த மாதிரி அது சில இடையிலெல்லாம் கொஞ்சம் அந்த லிட்டர் மேனேஜ்மெண்ட் எல்லாம் கரெக்டாக ஆரோக்கியமாக வளர்த்தோம்னா கரெக்டாக 3.25 கிலோ தீனி சாப்பிட்டுச்சுன்னா 2 கிலோ வெயிட் வந்துடும் சார். 2 கிலோ வெயிட் 42 நாளில் அது கடைக்கு போயிடும். ஸோ இந்த பிஸ்னஸ் நீங்கள் மட்டும் பார்க்குறீங்களா, இல்லை குடும்பத்தில் எல்லாரும் சேர்ந்து பார்க்குறீங்க? குடும்பத்தோடு எல்லாம். சில சமயம் லேபர் வர சமயத்தில் நாங்கள் எங்கள் ஃபேமிலி பையனுங்க 3 பேர் இருக்கோம், நாங்களும் சேர்ந்து பார்த்துக்கோங்க சார். ஸோ அதனால் லேபர் இருந்து தான் பண்ணணும்னு இல்லை. லேபர் இருந்தால் லேபர் வச்சுக்கலாம், லேபர் இல்லாத நம்ம ஃபேமிலியே வீட்டிலேருந்து நம்ம வீட்டு தொழில் மாதிரி வச்சுக்கணும், பார்த்துக்கலாம் சார். ஸோ உங்களுக்கு பக்கபலமாக இருக்குது உங்கள் ஃபேமிலி தான்? எங்கள் ஒய்ஃப் தான் சார் ரொம்ப கஷ்டப்படுவாங்க, நான் கஷ்டப்படுறது விடுவாங்க. வெளியே போயிட்டா கூட அவங்க பார்த்துக்குவாங்க. ஓகே சார். ஓகே சார். இந்த கோழி பண்ணையில் லாபம்லாம் பார்க்கலாமா? லாபம் பார்க்கலாம் சார். லாபம் இருக்கிற சார் இவ்வளோ நாள் சொல்லலாம். சரி. ஒரு டைம் லாஸ் ஆகும் சார். சரி. அந்த டைமில் கொஞ்சம் ஒரு விலை குறையும் போது லாஸ் ஆகும், விலை இன்க்ரீஸ் ஆகும்போது இப்போ அந்த லாபத்தை சரி கட்டிக்கணும். இந்த பண்ணை வைக்கிறதுக்கு எவ்வளோ மேக்ஸிமம் செலவாகும் சார்? நாங்கள் கட்டும்போது அப்போல்லாம் மெட்டீரியல் செலவெல்லாம் கம்மியாக இருந்தது சார். இப்போல்லாம் 1000 ஸ்கொயர் ஃபீட் கட்டினா கூட 2 லட்ச ரூபாய் ஆயிடுது சார். 2 லட்ச ரூபாய் ஆகும் சார். ஸோ இது கோழி பண்ணை வைக்கணும்னா எவ்வளோ சதுரடி இருக்கணும், எத்தனை ஸ்கொயர் ஃபீட் இருக்கணும்?
ஸ்கொயர் நல்லா நம்ம வந்து தாராளமாக கோழி பண்ணை வைக்கலாம்னா நமக்கு வந்து கிழக்கு மேற்கு தான் இடம் தேவை. கிழக்கு மேற்கு நீளம் எவ்வளோ வேணால் வச்சுக்கலாம் சார். 300 அடி 400 அடி 500 அடி கூட கட்டிக்கலாம். அகலம் வந்து 22 அடி அகலம் தான் அகலம் இருக்கணுமே. சரி நம்ம நீளம் எவ்வளோ நம்ம நிலத்துக்கு எவ்வளோ நீளம் இருக்குதோ ஒரு பண்ணைக்கு இன்னொரு பண்ணை இடைவெளி விட்டு கூட 2 பண்ணையாக கூட அமைச்சிக்கலாம். ஒரு 300 அடி இருக்குன்னா 300 அடி 2 ஷெட்டு கட்டணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி 6000 10,000 ஸ்கொயர் ஃபீட்டு கோழி கூட வளர்த்துக்கலாம் சார். ஓகே சார். சார் இப்போது கோழிங்களில் வந்து முட்டை போடுற கோழி வந்து இது கூட இதே கோழியா இல்லை வேறு கோழியா சார்? இது முட்டைக்கு தனி கோழி சார். அதுக்கு தனி உணவு முறை, அது பராமரிப்பு முறையே வேறு. இது வந்து கறி கோழிக்கு தனியாக முட்டைக்கு தனியாக கோழி இருக்குது சார். அது வந்து பர்மிஷன் வாங்கல? நம்ம கவர்மெண்ட்டில் பர்மிஷன் வாங்கி ஊர் ஓட்டின மாதிரி அதெல்லாம் கொஞ்சம் ஸ்மெல் வரும். வெளிப்புறம் தான் இருக்கும். ஊருக்கு ஓட்டின மாதிரி எல்லாம் பர்மிஷன் கொடுக்க மாட்டாங்க. ஓகே ஓகே. ஸோ இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் ஒர்க்கர் வச்சுருக்கீங்க? ஒரு 5 லேபர் வச்சுருக்கேன் சார். சூப்பர் சார். ஸோ எல்லாமே க்ளீன் பண்ணுறதுக்கு, தீனி வைக்கிறதுக்கு, எல்லாம் தண்ணி மாற்றுறதுக்கு எல்லாத்துக்கும். ஓகே. இப்போ இந்த கொரோனா காலகட்டத்தில் வந்து எப்படி நீங்கள் பராமரிச்சிங்க? கரெக்டாக ரொம்ப கஷ்டப்பட்டேன் சார். வாழ்க்கையை ரன் பண்ண முடியாத சூழ்நிலை வந்துச்சு. 2-3 வருஷம் பயங்கர கஷ்டம். ஏன்னா கோயில் எல்லாமே இது இல்லை. மூட்டையே சிக்ஸும் இறக்க முடியாது. ஒரு 2 வருஷம் பண்ண சும்மா தான் இருந்தது சார். சரி. இப்போ தான் கொஞ்சம் அதுலேருந்து கொஞ்சம் மீண்டு வந்துன்னு இருக்கேன் சார். அப்படிங்களா சார்? இதுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் அது மாதிரி போடுறீங்களா எப்படி சார்? வெஜிடபிள்ஸ் எல்லாம் கிடையாது சார். சாதா உணவு தான். சம்டைம்ஸ் வந்து இந்த கீழா நெல்லிக்கீரை அது மாதிரி கொடுப்போம் சார். அதே மாதிரி லைட்டெல்லாம் இது வந்து எவ்வளோ சார் வரும்? லைட்டுக்கெல்லாம் கரண்ட் பில்லு வந்து 1200 2000 வரும் கரண்ட் பில்லு. இது ஸ்பெஷலாக பர்மிஷன் வாங்குறீங்களா? இது இல்லை பரம்பரை இதில் பண்ணிக்கின்னு கோழி பண்ணிக்கின்னு டேரிப்பு 3A1 வந்து கம்மி தான் கரண்ட் பில்லு. 3A1 ஒரு சர்வீஸ் இருக்குது. குடிசை வாரிப்பு அதுக்கு தனியாக கொடுத்து கம்மி தான் கரண்ட் பில் எல்லாம். ஓகே ஓகே. பிஸ்னஸில் வராது இது. சரிங்க சார். டேரிப் 3A1 கரண்ட் பில் கட்டுறோம் சார். ஓகே சார். இதெல்லாம் எப்படி சார் இதுக்கு லைட்டு? நைட்டில் வந்து தான் லைட் வந்து நைட்டில் தான் லைட் தேவைப்படும். பகலெல்லாம் தேவைப்படுது. அதே மாதிரி சிக்ஸாக இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு 5 நாளைக்கு கரெக்டாக ஒரு 90 டிகிரி ஃபேரன்ஸ் இதில் வந்து சிக்ஸ் ப்ரூடிங் போட்டு அதுக்கு தகுந்த சீலிங் அமைச்சு அப்போ வந்து 200 வாட்ஸ் பல்ப் போட்டுக்குவோம். ஹீட்டு கொடுக்குறது டெம்பரேச்சர் கறி அடுப்பு கறி இருக்குங்களா அதை வச்சு போட்டு வெயிட் பண்ணி ரெடி பண்ணிடுவோம். கரெக்டாக ஒரு 5 நாள் 6 நாள் வீட்டுக்கு டெம்பரேச்சர் இது பண்ணுவோம். ஆமாம். அதே மாதிரி வந்து இது கூட வந்து வேறு பேர்ட்ஸ் வந்து நம்ம வளர்க்கலாமா இல்லை இது எந்த பேர்ட்ஸும் வளர்க்கக்கூடாது இங்கே வந்து. ஏன்னா நாட்டுக்கோழி அது மாதிரி வளர்த்தோம்னா கூட அதுக்கு அந்த நோய் தாக்கல் வந்தால் இது வந்து நோய் எஃபெக்ட் ஈஸியாக இதுக்கு அட்டாக் ஆகிடும். ஓகே. கோழி செத்து போடும். அதனால் எந்த பேர்ட்ஸுமே இங்கே பண்ணைக்கிட்ட வைக்கிறதில்ல. மாடு வளர்ப்போம் அதோட சரி. சரி சார். இதுக்கு வந்து எப்படி இது தரெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து எப்படி இது பெருக்கிடுவீங்க இல்லை மாற்றணுமா? இந்த ஃபஸ்ட்டு கொட்டிட்டோம்னா டெய்லி அது கலவரம் கலர்னா தான் இந்த நார் வந்து கலர்னா தான் ஃப்ரீயாக இருந்தால் தான் கோழி நல்லா வளரும். கொஞ்சம் டைட் ஆகிடுச்சுன்னா ஸ்மெல் வரும், டிசீசன் எதனா எஃபெக்ட் ஆகும். அதனால் மெயின்டெனன்ஸ் வந்து லிட்டர் மேனேஜ்மெண்ட்னு சொல்லுவோம். அந்த தரையை மட்டும் சரி நார் டெய்லி கலக்கி விட்டுக்கின்னு சுத்தமாக பராமரித்து பண்ணோம்னா நல்லா ஆரோக்கியமாக வளரும். சரி அது மட்டும் மெயின்டெனன்ஸ் தான். கோழி வளர்க்குறதுக்கு லிட்டர் மேனேஜ்மெண்ட்டு, காத்தோட்டம், தண்ணி இது 3 அமைஞ்சிச்சுன்னா நல்லா வளரும் கோழி. இது வந்து இந்த மாதிரி ஃபார்மில் தான் தனியாக வந்து இந்த தனியாக தான் வளர்க்கணும். சிட்டி சைடு அந்த மாதிரிலாம் வளர்க்க முடியாது. வீட்டில் ஊர் ஓட்டினா கூட வளர்க்குறாங்க எல்லாமே. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வர்றதில்லை. மெயின்டெனன்ஸ் கரெக்டாக பண்ணணும். ஸ்மெல் இல்லாமல் நல்லா இருக்கும். நிறைய ஃபார்ம்ஸ் போயிருக்கோம் சார். ஆனால் இது க்ளீனாக வச்சுக்கிறீங்க. எனக்கு ஸ்மெல்லும் வரலைங்க. ரொம்ப சந்தோஷம். ஸோ உங்களுடைய சேவை வந்து கண்டினியூ பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் மக்களுக்கு எதனா ஒன்று சொல்லணும்னு ஆசைப்படுறீங்க சார்? மக்கள்லாம் ப்ரோட்டீன் சத்து நிறைந்தது சிக்கன் இல்லாமல் உயிர் வாழ முடியாது. இது வந்து சிக்கன் வந்து கம்மி விலையில் கிடைக்குது. சிக்கன் தான் நல்லா ஆரோக்கியமாக வளர்த்து கொடுக்குறோம். நல்லா சந்தோஷமாக சாப்பிட்டு நல்லா மக்கள் வந்து ஆரோக்கியமாக வாழணும். சரிங்க சார். நன்றி சார். அதே மாதிரி வந்து உங்களுடைய ஃபோன் நம்பரு லொக்கேஷன் நான் சொல்லியிருந்தேன் நான். சரி. ஸோ சிக்கன் யாருன்னா கேட்டாங்க இல்லை இது பிஸ்னஸை கூட நீங்கள் வந்து யாராவது கேட்டால் நீங்கள் வந்து ஹெல்ப் பண்ணுவீங்களா? ஹெல்ப் பண்ணுவோம். எந்த மாதிரி? கண்டிப்பாக சார். என்ன பண்ண கேட்டால் நிறைய பேர் ஹெல்ப் பண்ணி விட்டுருக்கோம். நிறைய பேர் இந்த சூழெல்லாம் போடுறவங்க எல்லாம் கூட வந்து கேட்பாங்க கோழி பண்ண கேட்டலாம். நீங்கள் சூளை ஏற்றிட்டு கோழி பண்ண கேட்டுங்க. ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருந்தால் கூட பண்ணி நம்ம வளர்த்துக்கணும். கூலி லேபர் இல்லாமல் கூட நம்மளே கூட வளர்த்து மெயின்டைன் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு நல்லா செய்யலாம். நல்ல தொழில். ஓகே சார். ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன் சார். ஆல் இந்தியா ரேடியோவில் வந்து கரும்பு விவசாயம் பண்ணும்போது என்னை செலக்ட் பண்ணி கவர்மெண்ட்டில் வந்து அவார்டெல்லாம் கொடுத்துருவாங்க சார். தமிழ்நாடு கவர்மெண்ட்டு. ஓகே சார். ஆல் இந்தியா ரேடியோவிலையும் பேசி கரும்புக்கு அவார்டெல்லாம் வாங்கியிருக்கேன் சார். சூப்பர் சார். சூப்பர். நல்ல விஷயத்த சொல்ல மறந்துட்டேன் சார். ரொம்ப நன்றி சார். உங்கள்கிட்ட பேசுறது ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நன்றி. நிறைய விஷயம் நாங்கள் தெரியாத விஷயம்லாம் நீங்கள் இப்போ சொல்லி எங்களுக்கு கிளியர் பண்ணீங்க. ரொம்ப தேங்க்ஸ் சார். தேங்க்ஸ் சார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எண்ட் ஆஃப் த வீடியோ வந்துட்டோமோ. ஸோ கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் நம்பிக்கை இருக்குது எனக்கு. ஸோ பன்னீர் சாரோட நம்பர் உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் ஃப்யூச்சரில் இந்த மாதிரி எதனா ஃபார்ம் வைக்கணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா அவரோட சஜஷன் கேட்டுக்கலாம் நீங்கள். அண்ட் அவர் நிறைய அவார்ட்ஸ்லாம் வாங்கியிருக்காரு. ஸோ ரொம்ப சந்தோஷம். அவருக்கு வந்து ஒரு கங்க்ராட்ஸ் பண்ணிக்கலாம் நம்ம. அண்ட் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
பெல் ஐக்கானை மறக்காத தட்டிடுங்க. ஸோ see you in another video. Signing off, உங்கள் முருகன்.